உங்க செல்லு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி கிளியரா இருக்கு. ஆடியோ அண்ட் வீடியோ இருக்கு இல்லையா, ரெண்டுமே தெரியும். கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இஸ்கான் மங்களூரு சார்பாக பகவத்கீதை 18 நாள் குறிப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து Day 3 Chapter 3 படிக்க போறோம். கர்ம யோகாவை பத்தி கண்டினியூவேஷன் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் 6 chapters கர்ம யோகா சொல்லிக்க இல்லையா. எதா இருந்தாலும் நான் அப்புறமா பேசுறேன். ஃபர்ஸ்ட் பிரேயரோட கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற Day-3. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே நிர்விசேஷ சூன்யவாதி வாசாச்ய தேசதாரினே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் கர்ம யோகம். யோகத்தின் செயல். நம்ம பண்ற காரியங்களுக்கு அதனுடைய யோகத்தின் இந்த யோகம் பண்ணின்னு என்ன எப்படி பண்ணணும், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. அதே நல்ல டீட்டெயில்டா இப்போ இந்த சாப்டர்ல பார்க்கலாம். Chapter 3ல ஓகே. ஃபர்ஸ்ட் Chapter 2ல என்ன படித்தோம்ங்கிறது ஒரு ரீகேப் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக அர்ப்பணிக்கிறான். கிருஷ்ணர் அர்ஜுனுக்கான உபதேசத்தை தற்காலிகமான பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை வேறுபாட்டை விளக்குவதுடன் ஆரம்பிக்கிறார். ஆத்மா ஒரு விடலை விடுத்து மறு உடலை எடுத்தல், பரமனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பகவான் விளக்கினார். ஓகே. அதுல வந்து 2.39 ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா. அதுல வந்து சாங்கிய யோகம், கர்ம யோகம், அதாவது 2 புத்தி யோகம், 2 வழிமுறைகளை விளக்கினார். ஜடத்தின் இயற்கையையும் ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம். கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி முன்னேறிகளின் மூலம் யாகம் செய்கிறார்கள். அவர்களது உணவு பிரசாதம். ஓகே. இன்னைக்கு Chapter 3 பார்க்கலாம். இப்பௌதிக உலகில் அனைவருமே ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டாக வேண்டும். செயல்கள் ஒருவனை எவ்வுலையில் பந்தப்படுத்தலாம் அல்லது இதிலிருந்து விடுவிக்கலாம். சுயநல நோக்கமின்றி பரமனின் திருப்திக்காக செயல்படுவதன் மூலம் ஒருவன் கர்ம விதிகளிலிருந்து, அதாவது செயல் மற்றும் விளைவுகளிலிருந்து விடுபட்டு தன்னை பற்றியும் பரமனை பற்றியும் திவ்யமான ஞானத்தை அடைகிறான். ஓகேயா. நெருப்பை புகை மூடுவது போல, நெருப்பை புகை மூடினா நெருப்பு எப்படி செய்யும், அந்த மாதிரி கண்ணாடியை அழுக்கு மூடுவது போல, கருவை கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் மூடி இருக்கிறது. உலகத்தை காமம் இப்படி எல்லாம் மூடி இருக்கு. நெருப்பை புகை மூட்டுவது போல, கண்ணாடியில் அழுக்குப்படுவது போல, கருவை கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் மூடியிருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்துருவை அழித்துடுவாயாக. இதுதான் இந்த சாப்டர் நம்ம கற்றுக்க போனோம். என்ன பண்ணணும், புத்தியை காட்டிலும் உயர்ந்தது ஆத்மா இல்லையா, அதை நமக்கு புரிஞ்சிருந்து அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடியை சத்துருவை அழித்திடணும். ஓகேயா. சங்கீதனம் உணவு பற்றாக்குறைக்கு செய்தே ஆக வேண்டும். Chapter 1ல வந்து அர்ஜுனன் கருணை, சந்தோஷமின்மை, பாவம், குலதர்மம், செயலற்ற தன்மை, அந்த தன்மையை காரணமாக அந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்லி குழப்பமாக உள்ளேன், எது நல்லது என்று தெரிவிப்பீர்களா என்று பகவான்கிட்ட கேட்கிறார் இல்லையா. Chapter 2ல என்ன பண்ணார், கடவுளை தெரிந்து கொள்ள 3 நிலைகள் உள்ளன. பிரம்மன், உடல், ஆத்மா அப்படின்னு Chapter 2ல பார்த்துட்டோம். இது மொத்தம் சாரம் என்ன, நாம் உடல்கள் இல்லை, நாம் ஸ்பிரிச்சுவல் சோல், இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. நாம் கிருஷ்ணனிடம் சரணடைய வேண்டும். நாம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நேர்த்திக்கு படுறோம். அதோட
அதை நேத்தியோட டீட்டெயில் தான். கர்மயோகம் என்பது சரியானதை செய்ய சொல்லி கொடுப்பது. நாம் நமது கடமைகளை சிரத்தையாக செய்ய வேண்டும். பலனை எதிர்பாராமல் கடவுளுக்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும். நம்ம செய்கிற கடமைகள்லாம் அதுக்கு பலனை எதிர்பார்க்க கூடாது. பலனை எதிர்பார்க்காம கடவுளை நினைச்சுன்னு செஞ்சாங்க, அவர் சிரத்தையா செஞ்சா, அப்ப பண்ண எல்லா கடவுளுக்கு அர்ப்பணிச்சு செஞ்சா அந்த காரியம் சக்சஸ் ஆகும். ஓகே, கர்மானா என்ன? பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள். பெர்ஃபார்மிங் டு அந்த டியூட்டிஸ் எப்படி பண்ணணும்? டு ப்ளீஸ் த லார்ட் கிருஷ்ணா. அக்கர்மானா என்ன? டூயிங் விச் ஹேஸ் நோ ரியாக்ஷன், அதுக்கு உங்களுக்கு ரியாக்ஷனே கிடையாது, அந்த மாதிரி காரியம் பண்ணணும் அக்கர்மா. விகர்மா டூயிங் எகென்ஸ்ட் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். கர்மாக்கு ஆப்போசிட் என்ன? விகர்மா, டூயிங் எகென்ஸ்ட் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ், ஃபர்பிடன் ஆக்ஷன். ஈகோ அப்படின்னா என்ன? நான் தான் பண்ணுவேன், எல்லாம் நான் தான் சொல்லிக்கோல, ஐ ஆம் த டூயர் அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, அதுதான் ஈகோ. இதெல்லாம் இந்த சாப்டர்ல ரொம்ப டீட்டெயில்ல அதை பத்தி பார்க்க போறோம். ஓகே, ஸோ கர்ம யோகத்துல என்னன்னு பார்க்க போறோம்? இந்த தேர்ட் சாப்டர்ல அர்ஜுனன் குழப்பமான செயலின்மை அல்லது செயலாற்றுதல். அர்ஜுனன் குழப்பம் செயலின்மையா இல்லது செயலாற்றுதலா? நிஷ்காம கர்ம யோகா தான் என்ன? ஞான யோக அது ஆனா ஞான யோகத்தை விட சிறந்தது அப்படின்னு பார்க்க போறோம். ஓகே, கர்மகாண்டம் இது கர்மகாண்டம் கர்ம யோகம், அதுவும் பார்க்க போறோம். இப்போ நிஷ்காம கர்ம யோகம் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. அப்புறம் மிகப்பெரிய எதிரியான காமத்தை அடக்குவது, எப்படி காமத்தை அடக்க வேண்டும், அதுக்கும் அதையே பார்க்கலாம் இந்த சாப்டர்ல. ஓகே, ஸோ இந்த ஒரு ஆத்மாவானது இப்படி உட்காந்துருக்கு நம்ம செல்ஃப். இது வந்து எல்லாத்தையும் வந்து இந்த 5 புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணி, இந்த குதிரை 5 புலன்களுக்கு வந்து 5 குதிரை போட்டு காமிக்கிறது. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து புத்திசாலித்தனத்தை உபயோகப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்ம செல்ஃப். செல்ஃப் வந்து சேரியட்ல உட்காந்து, இது சேரியட்டுங்கிறது ஜட உலகம். ஓகே, இப்போ இந்த டீட்டெயில் ஸ்டடி இது பார்க்கலாம். ஓகே, அதாவது எப்படின்னா இந்த புலன்கள் 5 புலன்களை மைண்ட் மனசு கயிறு இருக்கு இல்லையா, அதை மனசுன்னு வச்சுக்கோ. நமக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் தான் அப்போ அந்த இடத்துல அந்த ப்ளூ ஃப்ராக் போட்டு இருக்கிற இல்லையா, அந்த பாத்தேஜ் வச்சு அந்த லேடி வச்சுக்கோ, அதுதான் புத்திசாலித்தனம். இதெல்லாம் பண்ணினா அதுதான் நம்ம. ஓகே, 5 புலன்களை கண்ட்ரோல் பண்ண முதல்ல கற்றுக்கணும். நமக்கு வந்து பகவான் வந்து இந்த 5 புலன்கள் எதுக்கு கொடுத்துருக்கார்? கண்ணு எதுக்கு கொடுத்துருக்கார்? பகவானின் அர்ஜுன விக்கிரகத்தை தரிசிக்கவும் மற்றும் பகவத்கீதை பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் அந்த கண்ணை யூஸ் பண்ணிக்கணும். நல்ல காரியங்களுக்கு அது யூஸ் பண்ணிக்கணும். மூக்கு என்ன பண்ணணும்? கிருஷ்ணருக்காக வழங்கப்பட்ட துளசி இலை, மலர்கள், வாசனையான மலர்கள்லாம், கிருஷ்ண பிரசாதம், இவரெல்லாம் நல்ல வாசனையை நம்ம முகரத்துக்கு, அதுக்காக தான் பகவான் அந்த மூக்கு இருக்கு. காது என்ன பண்ணும்? கிருஷ்ணருடைய பஜனை, செயல், தெய்வீக இசையை கேட்பது மற்றும் பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்கள் எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்கணும். அதுக்குதான் காது இருக்கு. கை என்ன பண்ணும்? கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்யணும், பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வழங்குறதுக்கு தான் அந்த கைகளை நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்தது வாயும் நாக்கும் எதுக்கு? கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவை ருசிக்கிறதுக்கு மற்றும் கிருஷ்ண பஜனை செய்யவும், கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவர்களுக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். ஓகேயா? ஸோ இந்த 5 இதுவும் காமிக்க, முதல்ல வந்து கண்ணு காமிக்கிறது, மூக்கு, காது, மூக்கு, காது அண்டு கை, அப்புறம் வாய் மற்றும் நாக்கு, 5 புலன்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். ஓகேயா? இதை புரிஞ்சுக்கோங்க. இது புரிஞ்சுட்டேன்னா அது சாப்டர் புரிஞ்சிடும் உங்களுக்கு. 5 புலன்களை கண்ட்ரோல் பண்ணினா எதால கண்ட்ரோல் பண்ணணும்? அந்த மனத்தை, இந்த கயிறை கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எதால கண்ட்ரோல் பண்ண முடியும்? நமக்கு கொடுத்துருக்க பகவான் கொடுத்துருக்க புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ஸை பண்ணினாக்க அதுதான் செல்ஸ், அதுதான் நம்ம. ஓகே, எஸ் 3.1 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்ரிதீயோऽध्यायः கர்மயோகः. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர்ஜனார்தன தத் கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இந்த போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவீர்கள். என்ன சொல்றார் பகவான்?
அர்ஜுனன் என்ன கேட்கிறான்? அர்ஜுனன் உவாச்ச, அர்ஜுனன் சொன்னார். என்ன கேட்கிறான்? பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்ததுன்னு சொல்றேன் இல்லையா? செயலை விட புத்தி தான் ஒஸ்தின்னு சொல்றேன். அப்படின்னா எதுக்காக இந்த போர்ல போய் என்ன பலவந்தமா எதுக்காக என்ன ஈடுபடுத்துறேன்? என்ன இது பண்ணுன்னு சொல்லி கொடுக்குறேன். 2 வழிமுறைகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீர்களாக அப்படின்னு கேட்கிறார். இது ஒரு இது. ரெண்டாவது 3.2 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. व्यामिश्रेण वाक्येन बुद्धिं मोहयसीव मे तत् एकं वद निश्चित्य येन श्रेयोऽहम् आप्नुयाम्. 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது இது என்று அதை முடிவாக கூறுவீர்களாக. 2 டைப்பா நீங்க சொல்றேன். ஃபைட் பண்ணுங்கிறேன், ஒரு பக்கம் வேண்டாம் மாதிரி இருக்கு. 2த்தையும் இப்படி சொல்றேன். இதை விட அது சிறந்ததுங்கிறேன். விதவிதமா சொன்னாக்க நான் என்ன பண்ணேன்? எனக்கு புத்தி பேதலிச்சிருக்கு. எனக்கு ஏதோ ஒரு நல்ல வழி சொல்லுங்க. கரெக்டா எது பண்ணணும்னு சொல்லுங்க. அதாவது திஸ் வே போங்கிறேன், தட் வே போங்கிறேன், இல்லைன்னா இன்னொரு வழியை நானா போட்டுமா, எந்த வழி போட்டுங்கிறத கரெக்டா நீங்களே சொல்லுங்க. எஸ் 3.5 படிங்க. எஸ் மாதாஜி. நஹி கஷ்டித் க்ஷணமபி जातु तिष्ठत्य कर्म कृत कर्णते हवशः कर्म सर्व प्रकृति जैर्गुणैः. பௌதிக இயற்கையிடம் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகிறார்கள். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமில்லை. ஒரு காரியம் பண்ணாம யாராலையும் இருக்க முடியுமா? இப்போ ஒண்ணுமில்லை. இப்போ உட்காந்துருக்கோம், நம்ம பேர் பண்ணும், உட்காந்துருக்கோம், உட்காந்து என்ன பண்ணோம்? ஏதோ கேட்டுட்டு இருக்கோம். பகவத்கீதை 3rd chapter ஏதோ சொல்லி மாதாஜி கேட்டுருக்கோம். ஏதாவது ஒரு காரியம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா? இல்லை சும்மா உட்காந்துருந்தோமா டிவி பார்த்துட்டு இருக்கோம், இல்லைன்னா கிச்சன்ல போனா சமையல் பண்ணிட்டு இருக்கோம், ஆஃபீஸ் போறவங்க ஆஃபீஸ்ல வேலை பார்த்துருக்கோம். ஏதாவது ஒரு வேலை பண்ணிட்டு தான் இருக்கும். ஒன்றும் பண்ணாம யாருமே இருக்க முடியாது இல்லையா? அதான் பௌதிக பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருக்கும் சுதந்திரம் எது செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகிறார்கள். அதனால கம்பல்சரியா அந்த காரியத்தை பண்ணணும். அதனால ஒரு குழந்தை கூட செயல் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. ஏதாவது காரியம் இருக்கும். கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்து கொண்டு உண்மையில் மனதின் புலன் இன்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலர் உள்ளார்கள். போலியின் மனம் எப்போதும் களங்கம் இருப்பதால் அவனது தியான யோக நாடகங்களுக்கு எந்தவித நன்மதிப்பும் இல்லை. ஓகேயா? அதனால போலிகள் வேஷம் போட்டுன்னு இருக்கா. அவளுக்கெல்லாம் இதுல எந்த விதமான நல்ல மதிப்பும் கிடையாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்லுது. ஒவ்வொரு ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். ஸோ 3.6 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. कर्मेन्द्रियाणि संयम्य यः आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मितयाचार स उच्यते. இந்த ஸ்லோகத்துல எல்லாத்துக்கும் நம்ம யாராலையுமே ஒரு வேலையும் செய்யாம இருக்க முடியாது, ஏதாவது பண்ணிட்டு தான் இருக்கணும்னு படிச்சோம். இந்த ஸ்லோகத்துல என்ன படிக்க போறோம்? புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனத்தை அலைப்பாயப்படுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தணும். அதாவது 5 புலன்களை கண்ட்ரோல் பண்ணி சன்னியாசே ஆயிட்டார். இந்த பிக்சரை பத்தி யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? யாராவது பண்றீங்களா? எஸ் நாகம்மாள் மாதாஜி சொல்ல முடியுமா உங்களுக்கு? நான் சொல்லவா மாதாஜி? சொல்லுங்கம்மா. இல்ல, அவரு பாசனுக்கு சாது மாதிரி சன்னியாசி மாதிரி வேடம் இருந்தாலும் அவர் பண்றது எல்லாமே புலனின்பத்தை சார்ந்த ஒரு செயல்களா பண்றாரு. சிகரெட் குடிக்கிறாரு, போன் யூஸ் பண்றாரு. அதனால இவெல்லாம் நல்ல தூய சாமியார்னு சொல்ல முடியுமா? வேலையெல்லாம் போலி சாமியார்கள் தான். அதனால இந்த மாதிரி போலி சாமியார்களை பார்த்து நம்ம ஏமாறக்கூடாது. ஓகேயா? கம்ப்ளீட்டா அதுல எல்லாத்தையுமே நம்ம விட்டுடணும். மெட்டீரியல் வேர்ல்ட்ல பௌதிக உலகத்திலிருந்து புலன்களின் செயல்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன் இன்ப பொருள்களில் தேடப்படாது. நம்ம மனசை அலைப்பாய விடுவார், அதுக்கு முட்டாளாக்கி கொடுக்குறாரு. எக்ஸாம்பிள் பரத் மகாராஜ். அவர் என்ன பண்றார்? அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுல போய் உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காரு.
இருந்தாலும் ஒரு மான் வந்து குட்டி மான் அம்மா வந்து டெலிவரி பண்ணிட்டு அம்மா மான் சிங்கம் அடிச்சு போட்டு போயிடுது. அதனால அந்த மானை யாரு காப்பாற்றுவா அப்படின்னு தன்னோட மனசை அலைப்பாய விட்டுட்டார். அலைப்பாய விட்டு அந்த மானோட உட்காந்துருந்தார். அந்த மானோட உட்காந்துட்டு அந்த மான் அப்புறம் இவருக்கு சாகிற காலம் வந்தாச்சு. தன்னோட இறுதி காலத்துல அந்த மானை யாரு பாப்பா அப்படின்னு நினைச்சுட்டே உசுர விட்டார். அதனால அவர் என்னாச்சு, அடுத்த பிறவி மானாவே பிறந்துட்டார் அவர். அதனால நம்ம கடைசி காலத்துல என்ன நினைச்சுன்னு பிறக்கிறோமோ அதுதான் அடுத்த பிறவி நமக்கு கிடைக்கும். ஓகே, அதனால்தான் கடைசி காலத்துல என்ன சொல்றோம், நாராயணா அப்படின்னு பகவானை சொல்லி சொல்றோம். பகவான் பேரை சொல்லிட்டு பண்ணா நம்ம நேர கிருஷ்ண லோகத்துக்கு போகலாம். மறுபிறப்பு இல்லை. மறுபிறப்பு இல்லைன்னா என்னாச்சும், நமக்கு சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், எப்போதுமே சந்தோஷம். கோலோக விருந்தாவன்ல போய் நம்ம என்ஜாய் பண்ண கிருஷ்ண பகவானோட 24 hours இருந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்க முடியும் லைஃப்ல, இல்லையா? இன்னும் கொஞ்சம் பஜனை எல்லாம் படிக்கலாம், நிறைய கத்துக்கலாம். அவர்கிட்ட அங்க உட்காந்துட்டு நிறைய வேலைகள்லாம் இருக்கும். அப்புறம் அது நல்லாவே இருக்கும். அது ஸ்பிரிச்சுவல் எண்ட்ல இருந்தாக்க அதுக்காக தான் கடைசி காலத்துல போய் நம்மளால பண்ண முடியல. நமக்கு நிலைமை வந்து நம்மளோட நமக்கு அன்கான்சியஸா இருக்கும், கோமா ஸ்டேஜில் இருக்கும். அப்படின்னா நம்ம எப்படி போய் அப்போ அந்த சமயத்தில் பண்ண முடியும், உசுறு போயிடுறப்போ. அப்போ அதனால என்ன பண்ணணும், நம்ம வாழ்நாள் நம்ம எத்தனை நாளைக்கு இருக்கோமோ அத்தனை நாள் வரைக்கும் முதலேருந்தே சின்ன வயசுலேருந்தே அதுக்கு தான் சொல்லிகிட்டே இருக்கும். இது வந்து நமக்கு கடைசி காலத்துல நமக்கு காப்பாற்றும். பேச முடியாத போச்சுன்னா நமக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் லாஸ்ட் மினிட்ல சொல்ல முடியல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அதுக்காக இப்பவே நல்லபடியா இருக்கச்சே என்ன வீட்டுக்கு நல்லபடியா கூட்டின்னு போ அப்படின்னு இப்ப விஷயம் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம லைஃபை பண்ணணும். ஓகேயா? ஒரு நேர்மையான நபர். இது வந்து இந்த போலீஸ் சாமியாரை பார்த்தோம். இவர் வந்து சாமியார்னு வேஷம் போட்டு எல்லாம் வந்துட்டு வேஷம் போடல, நிஜமாவே சாமியார் ஆனார். இருந்தாலும் அவர் புலனின்ப பொருள்களில் மனதே கட்டுப்பாடு வைக்கிறது. போனை பேசிக்கிறார், கையில கமண்டலம் வச்சுக்க, அதெல்லாம் ரைட்டு. அவன் வந்து சிகரெட் முடிக்கிறார், இதெல்லாம் தப்பு இல்லையா? இது ஒரு பக்கம். ஓகே, இன்னொன்று 3.7. மறுபுறம் ஒரு நேர்மையான நபர், ஒரு நேர்மையா இருந்தாலும் வச்சுக்கோ, யாரா இருந்தாலும் அவர் மனத்தால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து மனத்தால பண்ணணும்னு ஆசைப்படுறான், அவனால் பண்ண முடியல. இருந்தாலும் பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் அவன் பற்றுதலோட பகவான் கிட்டக்கு போகணும், பகவானுக்கு சேவை செய்யணும், டிவோஷனல் சர்வீஸ், பகவானுக்கு கீழே அவருடைய பூஜை ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி கொடுத்துருக்கா இல்லையா? இந்த மாதிரி பண்ணாக்க அவ மிகவும் உயர்ந்தவர்கள். புரியுறதா? அதுக்கும் அந்த போலீஸ் சாமியாரா இருக்கிறத விட பகவானுக்கிட்ட போதுங்கிறதுக்கு செயலை வந்து புலன்களை கட்டுப்பட முயற்சி பண்ற இல்லைங்க, பண்ணிட்டே நீங்க இந்த காரியங்கள்லாம் பண்ணா நீங்க உயர்ந்தவர்கள். இந்த மாதிரி வாழலாம். ஓகேயா? ஸோ 3.6ம் 7ம் 3.6 வந்து உங்களுக்கு போலீஸ் சாமியார், 3.7 வந்து இந்த மாதிரி போலீஸ் சாமியார் இல்லாத அவர் சாமியாராகவே இல்லாம இருந்து ட்ரை பண்றான் அவன் மனசை கட்டுப்படுத்துறதுக்கு. இருந்தாலும் பற்றத்தில் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்குறார்கள். அவர்கள் புலையின்ப செயல்கள் இந்த மாதிரி பகவானுக்கு வருகிற காரியங்கள்லாம் பண்ணி கொடுத்து டிவோஷனல் சர்வீஸை தொடங்குறார். இவாள்லாம் உயர்ந்தவர் அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்கும். படிங்க கமலேஷ். எஸ் மாதாஜி. நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜாயயோ கர்மணஹ ஷரீர யாத்ரா பிச்சதே ந பிரசித்தே ஏத கர்மணஹ. அதாவது என்ன சொல்றார் பகவான், கர்மயோகம்ங்கிற சாப்டர், 3rd சாப்டர் முக்கியமா அதுதான் வரும். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. உனக்கு என்ன கடமை இருக்கோ அந்த கடமை செய். செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். உனக்கு கொடுத்துருக்க வேலையை நீ செய். இப்போ அர்ஜுனனுக்கு என்ன வேலை கொடுத்துருக்கார், ஃபைட் பண்ணுன்னு சொல்லியிருக்கார். அவன் அந்த கடமையை அவன் செய்யாம இருந்தது. அதை விட கொடுக்குற கடமையை செய்கிறது தான் விசேஷம். செயலின்றி இருப்பதனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. உனக்கு கொடுத்த கடமையை நீ பண்ணாம இருந்தேனாக்க நீ அது உன்னோட ஹெல்த்தை கூட நீ பார்த்துக்க முடியாது அப்படிங்கிறது. ஸோ இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது அவனோட கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைக்குது. நான் ஃபைட் பண்ணுமா வேண்டாமா, இப்படி குழப்பமானு இருக்கேன், எனக்கு ஒரு பதில் சொல்லு அப்படின்னு கிருஷ்ணன் கேட்கிறார் இல்லையா? அதுக்கு சொல்ற, நீ உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய். செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்தது. செய்ய மாட்டேன்னு நீ வேண்டாம், ஃபைட் பண்ணா எல்லாரும் செத்து போவா அப்படி இப்படின்னு நீ மாட்டேன்னு சொல்லியிருக்க இல்லையா? அதை விட நீ இது மாதிரி கடமைகளை செய்யறது தான், அதுக்கு ரிசல்ட்டை பற்றி நீ கவலைப்படாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு இதுல. ஓகேம்மா, 3.9 படிங்க. எஸ் மாதாஜி. யஞ்ஞாதாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ தத் அர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர.
விஷ்ணுவிற்காக அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். விதமாக நீ எப்போதும் பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்வாய். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு சமமாகும். வர்ணாசிரம தர்மத்தின் நோக்கமும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதே. அதுக்கு என்ன பண்ணணும்? யாகம் பண்றதுக்கு ஈக்குவல். இது விஷ்ணுவுக்காக நம்ம ஒரு காரியம் பண்ணோம்னா அது ஒரு யாகம் பண்றதுக்கு இது. அதாவது விஷ்ணுவுக்கு இப்ப நம்ம இந்த பகவத்கீதை படிக்க வந்திருக்கோம். இது படிச்சாக்க நமக்கு கொஞ்சம் ஆன்மீகத்தை நம்ம முன்னேறதுக்கு வழியெல்லாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறோம். அது கேட்டு நீங்க ஃபாலோ பண்ணிக்க முடியுது. அதே சமயத்துல நீங்க என்ன பண்ணணும்? நீங்க என்ன டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும்? இமீடியட்டா நீங்க 4 பேருக்கு சொல்லி கொடுத்து எல்லாரும் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்க. இந்த மாதிரி போன எல்லாம் பகவத்கீதை ஃப்ரீ கிளாஸ் சொல்லித்தர அந்த மாதிரி கேட்டு இந்த மாதிரி நீங்க உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆன்மீகத்துல முன்னேறலாம். நம்ம பிறப்பு இறப்புங்கிறதுல இருக்கலாம். அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுதான் நீங்க பண்ற இமீடியட் டிவோஷனல் சர்வீஸ். ஓகேயா? அது முதல்ல சாண்டிங் பண்ண வேண்டியது. ஏதாவது 4 ரவுண்ட் இப்போ வந்து 3 ரவுண்டு முடிய போறேன். இன்னைக்கு 3rd டே வந்தாச்சு. 18 நாளைக்குள்ள 18 ரவுண்ட் வந்திருக்கோம். எல்லாரும் 16 ரவுண்டு முடிச்சிருக்கோம். 16 ரவுண்ட்ஸ் 18 வேண்டாம், 16 தான். ஸோ அதனால வந்து அவளுக்கு கொடுத்த கடமையே பண்ணிட்டு பகவானோட திருப்திக்காக அவரது திருப்திக்காக செய். அந்த மாதிரி பண்ணா பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ முடியும். 3.13 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Yanya Shishtashin Santah Muchyante Sarvakilbishahi Munjate Te Tvagam Papaha E Pashantyatmakaranat. யாகத்தால் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். யாகத்துல பண்ற இது இருக்கு இல்லையா, அந்த உணவை உண்பதனால எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். நம்ம போய் கிச்சன்ல போய் சமையல் பண்றோம், சாப்பிட்றோம். அதெல்லாம் சாப்பிட்டு கடையெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்றோம். இதெல்லாம் சாப்பிட்டாக்க நம்மளோட புலன் இன்பத்துக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல பௌதிகத்துல நம்மளோட ஆசைக்கு இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம வாங்கி சாப்பிட்டு இருக்கோம். அதெல்லாம் எதா பர்மனெண்டா? டெம்பரரி தான். அது எதா இருந்தாலும் பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிட்டாக்க அதுல கிடைக்கிற சந்தோஷம் அது நல்லதுதான். பகவானுக்கு பிரசாதமா கொடுத்தா விஷ்ணு வந்து நம்ம பக்கத்துல இருக்கார் அப்படிங்கிறது தெரிஞ்சு போகுது. அதனால நம்ம அதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். ஒரு டைப்ல டிவோஷனல் சர்வீஸ்ல சேர்ந்தது. ஓகே, கிச்சன்ல போய் ஒரு சமையல் பண்றோம். சமையல் பண்ணிட்டு அது பகவானுக்கு கொடுக்காத நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம பாவத்தை சாப்பிடுகிறோம் அப்படின்னு ஆகுது. அதனால அது பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிட்டாக்க நம்ம அது பிரசாதத்தை சாப்பிட்டாக்க நமக்கு நல்லது. யாகங்களை செய்வதால் எல்லா செயல்களும் தூய்மை அடைகின்றன. யாகம் செய்வதால் உணவு தூய்மை அடைகிறது. தூய்மையான உணவை உண்பதால் வாழ்க்கை தூய்மையாகிறது. தூய்மையான வாழ்வினால் ஞாபகத்தை கொடுக்கும் நுண்ணிய திசுக்கள் தூய்மை அடைகின்றன. மேலும் ஞாபகம் புனிதமடைந்த பிறகு ஒருவர் முக்தியின் பாதையை பற்றி நினைக்க முடியும். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து தற்கால சமுதாயத்தின் அவசிய தேவையான கிருஷ்ண உணர்வுக்கு வழிகாட்டுகின்றன. ஓகேயா? கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் சந்தஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். டிவோஷனல் சர்வீஸ்ல யாரெல்லாம் இருக்காளோ அவள் என்னன்னு சொல்லி கூப்பிடலாம்? சந்தஸ். இறைவரான கோவிந்தா, கோவிந்தான என்ன? எல்லா இன்பங்களையும் தருபவர். அல்லது முகுந்தன்னா முக்தி அளிப்பவர். அல்லது ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணனா வசீகரமானவர், மிகவும் வசீகரமானவர். முதலில் படைக்காமல் அவர்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாரு? டிவோஷனல் சர்வீஸ்ல கிருஷ்ண உணர்வுகள் இருக்கிறவெல்லாம் இதெல்லாம் பகவானுக்கு படைக்காம எதையுமே சாப்பிட மாட்டா, எதையும் ஏற்க மாட்டார்கள். இத்தகு பக்தர்கள் எப்போதுமே அவ என்ன பண்ணிட்டு இருப்பா? சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கிறார்கள். யாகங்கள் அவர்களே காப்பாற்றுகின்றன. நாவின் ருசிக்காக உணவு சமைக்கும் மற்றவர்களோ திருடர்கள் மட்டுமல்ல, பாவத்தை உண்பவர்களும் ஆவார்கள். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் சங்கீத யாகம் செய்ய வேண்டும். ஓகேயா? கலியுகத்துல ஏற்ற யாகம் என்ன யாகம்? யாருக்காவது தெரியுமா? ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு டைப் ஆஃப் யாகங்கள்லாம் பண்றா இல்லையா? இந்த கலியுகத்துல ஏற்ற யாகம் எது? கெஸ் பண்ணுங்க. கலியுகத்துக்கு ஏற்ற யாகம் ரொம்ப ஈஸியஸ்ட் வே. நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, டெய்லி பண்ணுங்க. அதுதான்
கெஸ் பண்ணி முடியுமா? சாண்டிங் த மகாமந்திரம் தான் கலியுகத்துக்கு ஏற்ற யாகம். நம்ம அதுக்காக கோயிலுக்கு போக வேண்டாம், குளிச்சுட்டு சொல்லணும்னு இருந்துக்க வேண்டாம், இதை பண்ணக்கூடாது அதை பண்ணி எப்போ வேணாலும் உட்காந்து எந்த நேரத்தில் வேணாலும் எந்த இடத்துல இருந்தாலும் வாக்கிங் பண்ணிட்டு சொல்லலாம், நடந்துட்டு போகலாம், காரில் போகிறச்சே சொல்லிட்டு போகலாம், ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் சொல்லலாம், எங்கே இருக்கோமோ நம்ம கோயிலில் போய் உட்காந்துட்டு சொல்லலாம், எங்கெங்கெல்லாம் இருக்கோமோ அங்கெல்லாம் உட்காந்து சொல்றது. 2 லைன் தான். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை தவறாம ஒரு நாளைக்கு மினிமம் 4 ரவுண்டு வரைக்கும் உச்சரிக்க ஆரம்பிக்கும். சொல்லுங்க டெய்லி டெய்லி ஆரம்பிச்சுட்டு அது 16 ரவுண்டு வரைக்கும் இந்த கிளாஸ் முடியறதுக்குள்ள ஆரம்பிச்சிருங்கோம். 18 days முடியறதுக்குள்ள 16 ரவுண்டு முடியுங்க. ஓகே, அதனால அது வந்து ஈஸியஸ்ட் வே. மற்ற யாகங்கள்லாம் பண்ணுச்சு என்னது, குதிரையில் அஸ்வமேத யாகம் பண்ணுறது எல்லாம் குதிரையெல்லாம் இருந்தா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது இருக்கு இல்லையா, எக்ஸ்பென்சிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய போடுவா. அந்த மாதிரி ரொம்ப செலவு ஜாஸ்தி. இதுக்கு வந்து ஒண்ணுமே செலவும் கிடையாது, ஆனா நமக்கு பவர் ஜாஸ்தி. அதாவது சொல்லுவாள், மூர்த்தி சிறியதா இருந்தாலும் கீர்த்தி பெருது. இது மந்திரம் சின்ன மந்திரம், 2 லைன் தான், இருந்தாலும் அதுக்கு கீர்த்தி நமக்கு ஜாஸ்தி. ஓகேயா, அதனால வந்து இதை மறக்காம எல்லாரும் பண்ணுவோம். Yes, ma. 3.14 படிங்க. Yes, Mataji. Annad bhavanti bhutani parjanyat anna sambhavah yajnat bhavati parjanyah yajna karma samudbhavah. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதுக்கு வேர்ட் பை வேர்ட் மீனிங் சொல்லிடுறேன். அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவக. ஓகே, அன்னாத்னா என்ன, தானியங்களில். அன்னம்னா என்ன, சாப்பாடு, சாதம் தான் அன்னத்துக்கு சொல்லுவோம். அன்னாத் அப்படின்னா தானியங்களிலிருந்து. பவந்தினா என்ன, வளர்கின்றன. பூத்தானி பௌதிக உடல்கள். பர்ஜன்யாத் மழையிலிருந்து. அன்ன உணவு தானியங்கள். சம்பவ உண்டாக்கப்படுகின்றன. யஜ்ஞாத் யாகங்கள் செய்வதிலிருந்து. பவதி சாத்தியமாகிறது. பர்ஜன்ய மழை, யஜ்ஞ யாகங்கள், கர்ம விதிக்கப்பட்ட கடமைகள், சமுத்பவ பிறந்த. ஓகே, அன்னாத் பவனி பூத்தானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவக. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள் எல்லா ஜீவன்களின் உடல்களிலும் வாழ்கின்றன இல்லையா. மழை பெய்யுது, மழை பெஞ்சாக்க என்ன ஆகும், செடி கொடியெல்லாம் நல்லா வளரும், கீரைகள் கிடைக்கும், நமக்கு வேணுங்கிற வெஜிடபிள்ஸ் கிடைக்கும், ஃப்ரூட்ஸ், அதெல்லாம் சாப்பிட்டா தான் நம்ம உயிர் வாழ முடியும் இல்லையா. உடல்கள் எல்லா ஜீவன்களின் உடல்லாம் வாழறதுக்கு காரணம் என்ன, அதுதான். மனுஷன் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே, மிருகங்களுக்கும் மாட்டும் எல்லாத்துக்கும் ஃபுட்டு போடுமே, அது எங்கேருந்து கிடைக்கிறது அந்த ஃபுட்டு, இதுல இந்த மாதிரி தான் மழையால கிடைக்கும். அதனால யாகத்தால் மழை, அந்த மழை எப்படி கிடைக்கும் உனக்கு, யாகத்தால கிடைக்கும். யாகம் யாரால பண்ண முடியும், நல்லா வேதங்களை படிச்சறிந்த பிராமணர்களால, கற்றறிந்த பிராமணர்களால, பண்டிட்டுகளால தான் பண்ண முடியும். அந்த யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமையால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஓகே, எல்லாம் ஒரு சைக்கிள். யாகம் பண்றா மழை கிடைக்குது, மழை கிடைக்கிறதுனால காய்கறி எல்லாம் கிடைக்கிறது, அதை கிடைச்சதுனால என்ன பண்ணுவோம், வைசியர்கள்லாம் அதை எடுத்து வியாபாரம் பண்ணுவா, தானியங்கள்லாம் எடுத்து வியாபாரம், அதை எடுத்து நம்ம எல்லாம் என்ன பண்றோம், மற்றவெல்லாம் காசு கொடுத்து அதை வாங்கிட்டு அதை எடுத்து வீட்டில் உட்காந்து சமையல் பண்றோம், வீட்டில் ஹோட்டல்ல எல்லாம் சமையல் பண்றோம். அதை பண்ணிவிட்டு பகவானுக்கு பிரசாதமாக நம்ம கொடுத்துட்டு அர்ப்பணிச்சுட்டு அதை வந்து நம்ம சாப்பிடணும். இது ஒரு சைக்கிளா நடந்துட்டே இருக்கு இப்படி. ஓகேயா, அதனால பகவானுக்கு பிரசாதமா கொடுக்காம நம்ம சாப்பிட்டோம்னா அது பாவங்களே பிடிங்க சாப்பிடுகிறார்கள் அப்படிங்கிற. ஸோ இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 3.14 ஞாபகம் வச்சுங்க. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்பட்டுள்ளவை. எனவே குந்தியின் மைந்தனே, உனக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காகவே செய். இந்த விதமாக நீ எப்போதும் பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்வார். எதுவுமே நீ பண்ற காரியம் பகவானை நினைச்சிட்டு பண்ணிட்டு, அப்படி பண்ணேன்னா நீ எப்போதும் திருப்தியாக வாழ முடியும் அப்படிங்கிறார். ஓகேயா, 3.15 படிக்கும். Yes, Mataji. Karma brahmodbhavam viddhi brahmakshara samudbhavam tasma sarvagatam brahma nityam yange pratishthitam. விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதல் கடவுளிலிருந்து தோன்றியவை.
எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நிச்சயமாக விற்றுள்ளார். ஓகே, முழுமுதற் கடவுள் தான் எல்லா யாகத்திலையும் இருக்கிறார். 16 படிங்க. एवं यस माताजी एवं प्रवर्तितं चक्रं तानुवर्तयति हयः अगायुरिन्द्रया रामः मोगं पार्थ स जीवति. எனது அன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இந்த மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கிறான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலன் அற்றது. ஒரு விதமான எப்போதுமே நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஒரு மெக்கானிக்கல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி வாழ்றதுலாம் அது வந்து பலன் அற்றது. அந்த மாதிரி வாழக்கூடாது. ஆன்மீகத்துல நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு 1/2 மணி நேரம் பகவான் நினைச்சுக்கிறதுக்கு 1/2 மணி நேரம் 1 மணி நேரம் படிச்சுட்டு டைம் இருக்காதா? கண்டிப்பா உண்டு. வந்து இந்த குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போறதுல அந்த ஸ்டேஜ்ல அதுகளுக்கு டைம் இருக்காது. அப்புறம் நம்மளாம் இப்போ கொஞ்சம் பெரியவாளானதுக்கு அப்புறம் நமக்கெல்லாம் நிறைய டைம் இருக்குச்சே பண்ணதான் ஒழுங்கு தான். அது புலன்களின் வாழ்பவர் வாழ்வு பலன் அற்றது. ஓகே, அதாவது தியாகத்தின் சுழற்சி. படித்த இந்த வேதங்கள்லாம் படிச்சிருக்கா அவ பண்ணிட்டு அந்த பண்ணி அதுல இருந்து மழை வருது. மழை வந்ததுன்னா மழையை போட்டு நிலத்துல எல்லாம் ஒழுது அதெல்லாம் பண்றா. அப்புறம் அதை எடுத்து வியாபாரம் பண்றா. வைசியர்கள் தானியங்கள்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு தானியம் வந்த உடனே என்ன ஆகுது, அதை ஒரு சமையல் வீட்டுல உட்காந்து சமைக்கிறோம். அதை ஒரு பண்ணிட்டு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பிரசாதமா நம்ம சாப்பிடுறோம். ஓகேயா, இது ஒரு தியாகத்தின் சுழற்சி. ஸோ அதனால நம்ம இந்த கலியுகத்துக்கு ஏற்ற இது என்ன யாகம்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் சரியான ரொம்ப ஈஸியஸ்ட் வே, சிம்பிளஸ்ட் வே. ஆனா அதுக்கு பலன் ஜாஸ்தி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்தா. இது பஞ்ச தத்துவ மந்திரம். அதை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓகே, இந்த மந்திரம் 108 டைம் சொல்லிவிட்டு செகண்ட் ரவுண்டு போகும்போது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா அதை சொல்லணும். ஓகேயா? ஸோ 3.19 எனவே செயலின் பலன்களில் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பலத்தை அடைகிறான். எதுலையுமே ஒரு அட்டாச்சா ஒரு காரியத்தை பண்ணாதீங்க. அதாவது நம்ம எப்படி லைஃப் லீட் பண்ணணும்னா நம்ம லைஃப்ல வந்து அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் வாழணும். வாழாதே எதுலையுமே அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. அப்படின்னா கம்ப்ளீட்டா அது மொத்தமா நம்ம அந்த ஸ்பிரிச்சுவல் லைனுக்கு போக முடியாது. அதனால அட்டாச்மெண்ட் இல்லாத எல்லாத்தையும் ஓகே. ஆசை எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. நம்ம வீட்டுல டிவி இருக்கா, ஓகே, இதோட சந்தோஷமா இருக்கிறத வச்சு நம்ம பார்த்துருக்கணும். பக்கத்து வீட்டுல அது இருக்கு, இவா வீட்டுல இருக்கு, யாரையும் கம்பேர் பண்ணிக்காது. நம்மகிட்ட இருக்கிறத வச்சு திருப்தி அடைஞ்சிட்டு ஜட வாழ்க்கைய மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து நம்ம விலகிட்டு வந்தோம்னாக்க பரத்தை அடைய முடியும். பற்றின்றி எந்த காரியம் செஞ்சாலும் பற்றின்றி செய்யணும். ரொம்ப அதாவது குழந்தைகள் மேலாம் அட்டாச்சா இருக்கேன் அப்படின்னு சில பேர் என்ன பண்ணுவா, அப்பா அம்மா வந்து குழந்தைகிட்ட அட்டாச்சா இருப்பா. அந்த குழந்தை வந்து ஒரு ஏஜ் வரைக்கும் அந்த அம்மா அப்பா சாப்பிட்றதுக்கு அதுக்கு உனக்கு காசு கிடைக்கிற வரைக்கும் இருக்கும். அப்புறம் அது பெருசாகிட்டு அது சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னு அப்பா அம்மா யாருன்னு தெரியாதது இருக்கு, மறந்து போயிடும். அது அவளோட லைஃப்ல அப்படியே போயிடுவா. அப்போ பறிச்சு ஐயோ என் பிள்ளை மேல இப்படி பாசத்தை கொட்டி வளர்த்தேனே அப்படின்னு எத்தனை பேரண்ட்ஸ் சொல்லிட்டு வருத்தப்பட்டு உட்காந்துருக்கா. அது மாதிரி எதுக்காக உங்களை அப்படி பண்ண சொன்னா, நீங்க குழந்தைய பெற்றுனோடனே அது வளர்க்கும். அதனால நீங்க பண்ண வேண்டியது உங்க கடமை. பலனை எதிர்பார்க்காம உங்க கடமையை நீங்க பண்ணுங்க. அம்மா அப்பா வந்து குழந்தைகளுக்கு பண்றது பாசத்தோட பண்றதுனாலும் அது பாசத்தோட செய்ய வேண்டிய கடமை. அதுக்கு நீங்க பலனை எதிர்பார்க்காதீங்கோ குழந்தைகள்கிட்ட. அதை எதிர்பார்த்தாதான் நமக்கு ஏமாற்றம் ஆயிடுது இல்லையா? எதுக்காக ஏமாறணும்? நீங்க பண்ண வேண்டியது நீங்க பண்ணிட்டே இருங்க. குழந்தைகளுக்கு பண்ண வேண்டியது அவ பண்ணா பண்ணட்டும், பண்ணலேன்னு உங்க கையில பணத்தை வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் குழந்தைகள்கிட்ட கொடுத்துட்டு நம்மள்ட்ட காசு இல்லைன்னு நிற்கக்கூடாது. அந்த பணத்தை வச்சு நீங்க வாழ்ந்துக்கலாம். ஓகேயா? அதனால பற்றின்றி செயலாற்றுவர்கள் ஒன்றும் மதத்தை அடைக்கிறான். 20 படிங்க கமலாஜி. यस माताजी कर्मणैव हि संसिद्धिम् आस्तिदा जनकादयः लोकसङ्ग्रहम् एवापि सम्पश्यन् कर्तुम् अर्हसि. ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவம் அடைந்தார்கள். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். நீ பண்ற காரியங்கள் மற்றவாளுக்கு அறிவூட்டணும். இவன் வந்து அவன் வந்து அர்ஜுனன் வந்து சத்திரியர் இருந்தாலும் அவனுக்கு போர் புரியணும்
போர் புரிஞ்சு அவனுக்கு லேண்ட் வேணும். போர் புரிஞ்சா நமக்கு ஆபத்துலேன்னு பகவான் சொல்றார். கிருஷ்ண பகவான் குழப்பத்தை போன நேற்று செகண்ட் சாப்டர்ல நமக்கு அதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு. நீ உன் வேலையை செய், இதுல இந்த போர் பண்றதுனால உனக்கு சந்தோஷம் தான் கிடைக்க போறது அப்படின்னு கேரண்டி கொடுக்குறாரு. என்ன சந்தோஷம்? ஒண்ணு, நீ இந்த போர்ல 2 ஆப்ஷன் இருக்குதுல. ஒண்ணு, இந்த போர்ல நீ ஜெயிச்சேனாக்க ராஜாவாயிட்டு உலகத்தை ஆள முடியும். ஒருவேளை நீ தோத்து போயிட்டேன்னா எங்க போற? எங்கிட்ட கிருஷ்ண லோகத்துக்கு எங்கிட்ட தான் வரப்போற. உனக்கு மறுபிறப்பிங்கிற அந்த துன்பமான இதுல மறுபடியும் விழமாட்டேன் அந்த சுழற்சியில அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றாரு இல்லையா? அதனால நீ உன் கடமைகளை செய்யறதுனால பக்கம் ஜனக்கர்லாம் அந்த மாதிரி அவள்லாம் பண்ணதுனால்தான் அந்த மாதிரி இருந்தா அந்த காலத்துல. பொதுமக்களுக்கு மற்றவாளுக்கு நம்ம ஒரு எக்ஸாம்பிளா இருந்து அந்த மாதிரி நம்மளுடைய கடமையை செய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஓகேயா? எஸ் மா, 21 படிங்க. எஸ் மாதாஜி. यत् यत् आचरति श्रेष्ठ तत् देवेतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகிறார்கள். தன் செயல்களால் எந்த தரத்தை ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. என்ன பண்றது? இப்ப இந்த இடத்துல இந்த பிக்சர் என்ன போட்டிருக்கேன், ஒரு வாத்து போயிருந்துருக்கு. அந்த வாத்து போனது என்ன, அது பின்னாடியே எல்லா வாத்துக்களும் குட்டி வாத்துக்கள்லாம் அம்மா வாத்து போறது, பின்னாடியே குட்டிகள்லாம் போறதுகள் குட்டி வாத்துக்கள்லாம், அதுக்கும் பின்னாடி குட்டி வாத்துக்கள் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட்ஸு எல்லா வாத்துக்களும் சேர்ந்து போகுது. அது பெரியவாளா இருக்கிறவா அவ போறது அதை தானே எல்லாரும் ஃபாலோ பண்றாரு. அதை கரெக்டா எங்கேயோ நல்ல இடத்துக்கு தான் கூட்டும் போகுது, சேஃபா இருக்கிற இடத்துக்கு அழைச்சின்னு போகுது. அதை பார்த்துட்டு எல்லாம் ஃபாலோ பண்றாரு. நீ தப்பு இடத்துக்கு அழைச்சின்னு போயிட்டு எல்லாருமே சாகர இடத்துக்கு அழைச்சினா பொழுது அதை கரெக்டா அழைச்சிக்கணும். ஸோ ஒரு லீடரா இருக்க வேண்டியவும். இப்ப நான் கிளாஸ் பகவத்கீதை படிக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு என்னால ஆனது முடிஞ்ச வரைக்கும் நல்லதுதான் சொல்லிக் கொடுக்கணும். அதை நான் சொல்லி கொடுத்தேன்னா நீங்க அதை புரிஞ்சுட்டு பண்ணுவேன். நான் தப்பா சொல்லி கொடுத்தேன்னாக்க அது என்ன ஆகும்? நீங்க 4 பேருக்கு நீங்க சொல்லும் போது அது இப்ப அனாவசியமா தப்பு பிரசாதம் ஆகும் இல்லையா? அதனால சொல்லி கொடுக்கச்சே நல்லதா தான் சொல்லி தரும். ஒரு பெரிய கம்பெனில எடுத்துக்கோ, ஒரு மேனேஜிங் டைரக்டரா இருக்கான், ஒரு இல்லைன்னா அவன் கம்பெனி ஓனர், ஃபேக்டரி ஓனர் அப்படி இருக்கான். அவன் எல்லாரும் சிகரெட் பிடிக்காதுங்கோ, ஃபேக்டரியில வேலை செய்ச்சு குடிக்க கூடாது, குடிச்சுட்டு இங்க வேலைக்கெல்லாம் வரக்கூடாது அப்படி இப்படின்னு அவன் ரூல் போட்டான்னு வச்சுக்கோ. ஓகே, எல்லாரும் ஃபாலோ பண்ணுவான். ஆனா அவன் அதே ரூல் இப்போ இந்த இடத்துல போட்டுவிட்டு அவன் என்ன பண்றான், இங்க ஒரு 10 நிமிஷம் ரூலை சொல்லிவிட்டு 10 நிமிஷத்துல அவன் கிளம்பி கார் எடுத்துட்டு போயிடுறான். போயிட்டு அங்க போய் உட்காந்து சிகரெட் பிடிச்சிருக்கான். வெளியில அந்த எங்க பேசினாலும் அந்த இடத்த வாசல்ல இருந்து சிகரெட் பிடிக்கிறான். சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு தெரியும், இருந்தாலும் அவன் பிடிக்கிறான். ப்ரீச் பண்றான். ப்ரீச் பண்ணிட்டு தப்பா சொல்லி கொடுக்குறான் இல்லையா? ப்ராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச். யாருக்காவது நீங்க சொல்லி தரணும்னா முதல்ல நீ உனக்கு ப்ராக்டிக்கலா பண்ணி பார்த்துட்டு அதை ப்ரீச் பண்ணுங்க இல்லையா? அவன் அப்படி பண்ணாத எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு தப்பு அவன் பண்றான். சிகரெட்டு அதே மாதிரி குடிக்கிறது எல்லாம் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த காரியத்தெல்லாம் அவன் செஞ்சுருக்கான். அந்த மாதிரி நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னா அந்த லீடரா இருக்கிறவன் கரெக்ட் காரியங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பெரிய பெரிய மனிதர்கள் எத்தகைய செயல்கள் செய்கிறார்களோ அவன் எந்த காரணம் கரெக்டா பண்ணணும்னு அவன் பெரிய மனிதர்கள்லாம் பண்றாளோ அதை தான் மற்றவாள்லாம் ஃபாலோ பண்ணணும். ஓகேயா? அப்போ ஃபாலோ பண்ணிச்சு அது பெரிய மனுஷன் நல்ல காரியங்கள் தான் பண்ணணும். தன்னுடைய சுய நடத்தையின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவன் எப்பொழுதும் தேவை. புகைப்பிடிக்கக்கூடிய தலைவன் புகைப்பிடிக்கக்கூடாது என்று மக்கள் மத்தியில் பாடம் கற்பிக்க இயலாது. கல்வி கற்க தொடங்கும் முன் ஆசிரியரின் நடத்தை சரியாக முறையாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யா கூறியுள்ளார். ஓகேயா? எஸ் 22 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. நமே பார்த்தஸ்தி கர்த்தவ்யம் त्रिषु लोकेषु किञ्चन नानावाप्तम् अवाप्तव्यं वर्तयेव च कर्मणि. பிரதாபின் மகனே, மூலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ எதுவும் இல்லை. இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். என்ன சொல்றார்? எனக்கு எந்த 3 உலகம், என்ன மூலோகம்? மேலோகம், இப்ப நம்ம இருக்கிற பூலோகம் அண்டு பாதாள லோகம், கீழ் லோகம். எதுலையுமே எனக்கு எந்த வேலையும் கிடையாது. எனக்கு ஒரு டியூட்டியே கிடையாது. எனக்கு என்ன பண்ணுமோ எல்லாருமே என்கிட்ட எதுவுமே தனியா கிடையாது, எல்லாமே என்கிட்ட இருக்கு. இருந்தா கூட நான் எல்லாருக்கும் விதிக்கப்பட்ட கடமை, எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன?
நான் எல்லாரையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவரும் பகவான் எனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளில் நான் ஈடுபட்டுள்ளேன் அப்படிங்கிறார். தன்னுடைய சுயநலத்தின் மூலம் அதை ஓகே விதிக்கப்பட்ட கடமைகளில் பலன்களில் பற்று கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலிலிருந்து விலகுவதும் ஊக்குவிக்க கூடாது. செயலிலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வில் படிப்படியாக முன்னேற்றத்திற்காக அவர்கள் ஈடுபடுத்த வேண்டும். ஓகேயா? இப்போ இவனோட இது வேலை என்ன? அவர் அது என்ன சூதனுக்கு மாடு இது ஏர் உழுது இதெல்லாம் விளைச்சல் பண்ணி கொடுக்க வேண்டியது. அந்த விளைச்சல் பண்ணி கொடுத்த உடனே அதை கொண்டு போய் அவ சேர்த்து வைப்பா. வைசியர்கள் அந்த அவளுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அப்படியே கரெக்டா கிருஷ்ண உணர்வுகள் இருந்தபடியே அது இதுவா கரெக்டா பண்ணினாலே அதுவே டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம எலிவேட் ஆகி பெரிய இதுக்கு போக முடியும். ஓகே 26 27 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. प्रकृते क्रियमाणानि गुणे कर्माणि सर्वशः अहंकार विमूढात्म कर्ताहम् इति मन्यते. இந்த ஸ்லோகம் ரொம்ப 3.27 இம்பார்ட்டன்ட் கவனிச்சுக்கோங்க. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறார். இந்த பக்கத்துல இருக்க பிக்சர் நம்மளாம் இந்த ஹேண்ட்ஸ் ஆஃப் த 3 குணங்கள்ல நம்மளாம் ஒரு பப்பெட். என்னென்ன பப்பெட்னா என்ன அதுதான் நம்மள ஆட்டிவிக்கிறது. ஓகே, இப்போ என்னென்ன 3 குணங்கள் இருக்கு? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். 3 டைப் ஆஃப் பௌதிக இயற்கையின் குணங்கள் இருக்கு. பௌதிக இயற்கையின் 3 குணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மள அது ஆட்டிவிக்கிறது இயற்கை. இந்த படத்துல பார்த்தெல்லாம் 3 குணங்களுக்கு 3 கேர்ள்ஸ் போட்டுக்கோம். அங்க இருந்து கயிறை கட்டி நம்ம கீழே இருக்கிறது ஆட்டி வைக்கிறது, நம்மள ஆட்டி வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு. ஓகே, அதுக்கு எது கரெக்டோ அந்த இதுதான் சத்துவ குணம் தான் கரெக்டு. மற்றதெல்லாம் பண்ணி நம்மளே இருக்கக்கூடாது. அது பின்னாடி சாப்டர்ல அந்த 3 குணங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வருது, அப்ப படிச்சுக்கலாம். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன், ஜட உணர்வில் இருப்பவன், இந்த 2 வகையான மனிதர்களும் ஒரே மாதிரியான செயல்களை செயலாற்றும் போது 2 பேரும், ஒருத்த கிருஷ்ண உணர்வுல இருக்கான், ஒருத்த ஆர்டினரியா ஜட உலகில் இருக்கான். அவனுக்கு கிருஷ்ண உணர்வுலாம் கிடையாது. அப்படி இருக்கு 2 மனுஷர்களும் ஒரே மாதிரியான செயலை செயலாற்றும் போது இருவரும் ஒரே தளத்தில் இருப்பது போல தோன்றும். 2 பேரும் ஒரே தளத்தில் இருக்கவது. ஜட உலகில் இருப்பவன் அகங்காரத்தின் காரணத்தால் எல்லாவற்றையும் நானே செய்கிறேன் என்று நம்பியுள்ளான். உடல் என்னும் இயந்திரம் முழுமுதற் கடப்புள்ளும் மேற்பார்வையினால் இயங்கும். ஜட இயற்கையினால் உண்டாக்கப்படுகிறது. அகங்காரத்தில் இருக்கும் அவனது அறியாமையின் சின்னமாகும். ஒண்ணுமில்ல, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு இதுல நல்லா படிச்சான் சின்ன குழந்தையில. அப்பா அம்மா அவனை கஷ்டப்பட்டு வளர்த்தா, படிக்கிறச்சு. அவன் படிக்கணும்னா படிக்க வேண்டியதெல்லாம் வழக்கத்துக்கு காசு பணம் எல்லாம் குடிச்சுக்கான். அவன் புதுசா சம்பாதிச்சு பெரிய ஆளா போய் நல்ல மாசம் நிறைய ஒரு 10 லட்சம் வரைக்கும் அவன் சம்பாதிக்கிறான். எல்லாத்தையும் சம்பாதிச்சு எல்லாத்தையும் வச்சிருக்கான். அதுக்கு யாரோ போய் அவனை போய் கேட்கிறான், எப்படிப்பா நீ இவ்வளவு இது பண்ண, இவ்வளவு பணம் என்ன உனக்கு பகவான் எப்படி இவ்வளவு பணம் கொடுத்தாரு அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அவன் சொல்றான், எனக்கு பகவான் எழுத கொடுத்தாரு. நான் படிச்சேன், சின்ன வயசுல இருந்து நான் தான் படிச்சேன், நான் தான் வேலை பார்த்தேன், நான் வேலை செஞ்சதுக்காக எனக்கு கிடைச்ச பணம் அப்படின்னு அவனோட திமிருனால அகங்காரத்தினால பேசுறான். அதே இடத்துல ஒரு பக்தன் சின்ன வயசுல இருந்தே டிவோஷனல் சர்வீஸ் அவனுக்கு தெரியும். பகவான் பகவான் அப்படின்னு அவன் அம்மா அப்பா எல்லாம் சொல்லி வளர்த்துருக்கான் ஒரு குழந்தைய. அந்த மாதிரி வளர்த்த குழந்தை, பக்தியோட வளர்ந்த குழந்தை, அந்த மாதிரி இவ்வளவு பெரிய வேலைக்கு பெரிய போஸ்ட்ல போய் உட்காந்துது பணம் 10 லட்சத்தை சம்பாதிச்சுட்டு வந்தாக்க அது என்ன பண்ணும்? அந்த குழந்தை அப்பா அம்மாட்ட சொல்லும். வீட்டுல அப்பா அம்மாட்ட சொல்லி, இந்த மாதிரி நான் சம்பாதிச்சு வந்திருக்கேன், எல்லாம் கிருஷ்ணாவோட மரிசி, எல்லாம் கிருஷ்ணருடைய கருணையால் தான் எனக்கு இந்த வழக்கு ஆச்சு. நீங்க எல்லாம் கிருஷ்ணர் உருவமா என்னை இதுனே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுமா சொல்லாதா இல்லையா? அதனால 2த்துக்கும் 2 டைப்புன்னு சொன்னேன் இல்லையா? 2 டைப்பு. இது கிருஷ்ண உணர்வுலயே வளர்ந்த குழந்தை, ஒன்று கிருஷ்ண உணர்வு தெரியாம ஜட உலகத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்த குழந்தை. ஸோ 2த்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அதனால யார் எலிவேட் ஆகி நல்ல மேல போக முடியும்? யார் உயர்ந்து போக முடியும்? ஜட உலகத்துல அட்டாச்சா இருக்கிறவளா
டிவோஷனல் சர்வீஸ்ல அட்டாச் ஆகி வரவாளாம், பக்தனா இருக்கிறதா? எஸ், சொல்லுங்க. யாரு எது எது நல்லா இருக்கும்? எல்லாம் நான் தான் பண்ணேன்னு சொல்றது நல்லதா, இல்ல எல்லாம் கிருஷ்ணாவோட கருணை தான் அப்படின்னு சொல்றது நல்லதா? கிருஷ்ணாவுடைய கருணை தான் இல்லையா? ஓகே. எஸ் 36. Yes, Mataji. Arjuna uvacha atakena prayoktayam papam charati purushah anichannapi varshneya baladiva niyojitah. அர்ஜுனன் கூறினான், திருஷ்டி கொடுத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? பாவ காரியங்கள் படுறது எதனால அவன் தூண்டப்படுறான் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். பரம அம்சமாகிய உயிர் வாழி உண்மையில் ஆன்மீகமானவனும் தூய்மையானவனும் எல்லா ஜட கலங்கங்களிலிருந்து விடுபட்டவனும் ஆவான். எனவே இயற்கையாகவே பௌதிக உலகின் பாவங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவன் அல்ல. ஓகே. 37 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Shri Bhagavan Vacha Kamayesha Krodayesha Rajoguna Samudpavah Mahashano Mahapapma Vidyenam Iha Vairinam. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரியாகும் அப்படிங்கிறார். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி அப்புறம் கோபமா போய் லஸ்ட், கிரீட், ஆங்கர் அப்படின்னு சொல்லுவோம். லஸ்ட்னா காமம், கிரீடுனா பேராசை, ஆங்கர்னா கோபம். லஸ்ட், கிரீட், ஆங்கர் இது மூணு இருக்கக்கூடாது. என்ன, அது மூணு இருந்தா நமக்கு பேரழிவு வந்துடும். இப்ப கௌரவர்களுக்கெல்லாம் பேரழிவுக்கு காரணம் என்ன? லஸ்ட், கிரீடு, ஆங்கர் இது மூணு இருந்ததுனால தான் அவ பேரழிவு சந்திக்கும்படியா எடுத்து. ரஜோகுணத்தில் சம்பந்தத்தால் கிருஷ்ணரின் மீதான அவரது நித்தியமான அன்பு காமமாக திரிபடுகிறது. வேறு விதமாக கூறினால், புளிப்புடன் சேர்ந்த பால் தயிராக திரிவது போல இறைவனின் மீதான அன்பு காமமாக திரிந்து விடுகிறது. காமம் திருப்தி அடையாத போது கோபமாக மாறுகிறது. கோபம் அறியாமையாக மாறுகிறது. அறியாமையினால் பௌதிக வாழ்க்கை தொடங்குகிறது. எனவே ஜீவனின் மாபெரும் எதிரி காமமே ஆகும். காமமே தூய்மையான ஆத்மாவை ஜட ஒளியில் சிக்குண்டு உழல வைக்கிறது. சமோகுணத்தில் வெளி தோற்றமே கோபம். சமோகுணத்துக்காரெல்லாம் கோபம் ஜாஸ்தியா இருக்கும். அந்த சமோகுணத்தின் வெளி தோற்றமே கோபம். சத்துவகுணத்தில் உயர்த்தப்பட்டால் ஆன்மீக பற்றுகளின் காரணமாக கோபம் என்னும் இழிநிலையை அடைவதிலிருந்து ஒரு விலை காப்பாற்ற முடியும். சமோகுணத்தில் இருப்பாருக்கெல்லாம் கோபம் ஜாஸ்தியா இருக்கும். அதனால சமோகுணத்திலிருந்து நம்மள நல்ல இதுக்கு சமோகுணம்ங்கிறது வர்ஸ்ட் டைப், அந்த குணம் இருக்கக்கூடாது. சத்துவ குணம் தான் பெஸ்ட். ரெண்டாவது நடுவில் இருக்கிறது ரஜோகுணம். நம்ம எல்லாருமே ரஜோகுணத்துல தான் இருக்கும். ரஜோகுணம்ங்கிறது பெட்டர். சத்துவ குணத்துக்காரெல்லாம் காத்தாலும் சீக்கிரமா நேரத்தோடு எழுந்திருப்பா. ரஜோகுணத்துக்காரெல்லாம் 8 மணிக்கு வாக்கில் தான் எழுந்திருப்பா. தமோ குணத்துக்காரெல்லாம் 12 மணிக்கு தான் எழுந்திருப்பா. ஸோ அது தமோ குணத்துக்காரெல்லாம் நம்ம மறந்து போயிடலாம், வர்ஸ்ட் டைப்பு. ஸோ தமோ குணத்துல ரஜோகுணத்துல இருக்கவெல்லாம் நம்ம மாத்திக்கலாம். நம்மளாம் ரஜோகுணத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு நம்மள சத்துவகுணத்துக்கு வந்துட முடியும். தமோ குணத்துக்காரனும் மனசு வச்சா பண்ண முடியும். அதுக்கு நிறைய நல்ல கண்ட்ரோலிங், ஐம்புலன்களை அடக்கிறதுங்கிறது சாதாரணப்பட்ட காரியங்களே அவ்வளோ இதுவாக பண்ணணும். அவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அர்ஜுனா ஒரு ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகி பின்னர் கோபமாக உருவெடுத்து இவ்வுலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரியாகும். ஓகே, எஸ்மா 38 படிங்க. Yes, Mataji. Dhumena vriyate vagnir yata dasho malena cha yato pena vrito garbhas tata dene tam avritam. ஒரு நிமிஷம். எல்லாரும் இந்த புதுசம் கையில வச்சுன்னு படிங்கோ. பகவத்கீதை உண்மை உருவில் இஸ்கான் இதான் ஃபாலோ பண்றோம். அது இப்ப நான் என்ன எதுக்கு புக் எடுத்தேன்னா, இதுல இந்த 38 ஸ்லோகத்தை நான் வேர்ட் பை வேர்டு உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. தூமேன அப்படின்னு, தூம்னா என்ன? தூமேனா புகையால். ஆவ்ரியத்தேனா
மறைக்கப்படுவது. வக்னி அக்னி, அக்னினா என்ன? நெருப்பு. வக்னி யதா போலவே, ஆதர்ஷ கண்ணாடி, மலேன தூசியால், மேலும் யதா போலவே, உல்பேன கருப்பையால், ஆவிருத்த மறைக்கப்படுவது, கர்ப்ப கரு, ததா அதே போல, தேன இந்த காமத்தால், இதம் இது, ஆவிருத்தம் மறைக்கப்படுகிறது. ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதுக்காக தான் அந்த இம்பார்ட்டன்ட்டுக்கெல்லாம் நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம் ஒரு சாப்டர்ல 2 ஸ்லோகம் உங்களுக்கு வேர்ட் பை வேர்ட் படிச்சு கொடுத்துருவேன். ஈஸியா இருக்கும் உங்களுக்கு பைஹார்ட் பண்ணிக்கிறதுக்கும். ஒன்னாக்க புரிஞ்சுட்டு படிச்சா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? எவ்வாறு நெருப்பு புகையாலும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவ்வாறு நெருப்பு வந்து எப்படி புகையாலும், கண்ணாடி தூசியாலும், கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர் வாழ்வுகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். காமத்தினால் தான் நம்ம எல்லாருமே மறைக்கப்பட்டிருக்கிறோம் இல்லையா? நெருப்பு வந்து புகை, நெருப்பை புகையாலும், கண்ணாடியை தூசியாலும், கருப்பையாலும். ஓகே, உயிர் வாழ்களின் தூய உணர்வு மூன்று வகையான நிலைகளினால் மறைக்கப்பட்டுள்ளதால் தனது பொலிவை இழந்துள்ளது. நெருப்பு புகையினாலும், கண்ணாடி தூசியினாலும், கருப்பையினாலும் மறைக்கப்பட்டது போல காமமும் தனது பல்வேறு தோற்றங்களின் மூலம் உயிர் வாழையை மறைத்து கொண்டு உள்ளது. ஸோ இது மூணுத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோ. அதனால தான் மறைச்சிருக்கு நமக்கு. எஸ்மா 39 படிங்க. எஸ் மாதாஜி. ஆவ்ருதம் ஞானம் ஏதேன ஞானினோ நித்ய வைரிணாம் காமரூபேண கௌந்தேய துஷ்புரேண நலேன ச. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதும் ஆன காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகிறது. ஓகேயா? அவனது நித்திய எதிரி என்ன? அதனால மறைக்கப்படுது. எது? தூய உணர்வு திருப்தி அடையாது, நெருப்பு போல எரியும், காமத்தின் உருவினால் அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகிறது. எஸ் 41 படிங்க. எஸ் மாதாஜி. தஸ்மாத்ம் இந்திரியான் யாதோ நிஹம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜதிஹேனம் ஞான விஞ்ஞான நாசனம். எனவே பரத குலத்தோல்வி தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்திருந்தால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழிச்சிடுவாயிட. என்ன சொல்றார் அர்ஜுனா? கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றார், இது எல்லாத்தையும் புலன்களை ஒழுங்குபடுத்தால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமம், பாவத்தினுடைய பெரும் சின்னம் என்ன? காமம். காமங்கிறது லஸ். அதை ஆரம்பத்திலேயே நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை, அந்த காமம் இருந்துதான் ஞானத்தையும் தன் உணர்வுலாம் அழிஞ்சு போயிடுது. அதனால அந்த எதிரியை முதல்ல அதவே ஒழிச்சிடுவாயாக, அந்த காமத்தை முதல்ல அழிச்சிடுவாயாக அப்படிங்கிறார். முதல்ல பாடிலி பிளாட்ஃபார்ம்லேருந்து சென்சுவல் பிளாட்ஃபார்ம், அதுலேருந்து மென்டல் பிளாட்ஃபார்ம், இன்டலெக்சுவல் பிளாட்ஃபார்ம், அது முடிஞ்சதான் ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்க்கு அப்பதான் ரீச் பண்ணலாம். ஓகே, எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜா பண்ணா தான் நம்ம அதை ரீச் பண்ண முடியும். ஓகே, எஸ்மா 42 படிங்க. எஸ் மாதாஜி. இந்திரியாணி பராண்யாஹுர் இந்திரியேப்யஹ பரம் மனஹ மனசஸ்து பர புத்திர் யோ புத்தே பரதஸ்து சஹ. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருள்களை விட உயர்ந்தவை, மனம் புலன்களை விட உயர்ந்தது, புத்தி மனத்தை விட உயர்ந்தது, மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவர். இது தெரிஞ்சுதாக நமக்கு எல்லாமே ஈஸியாயிடும். செயலாற்றக்கூடிய புலன்கள்ங்கிறது ஐம்புலன்கள் சொல்றோம் இல்லையா, அது ஜட பொருள்களை விட அது பெட்டர். மனம் புலன்களை விட இந்த புலன்களை விட பெட்டர் எது? மனம். மனத்தை விட புத்தி வந்து மனசுக்கு மேல நெக்ஸ்ட் ஸ்டேஜ் புத்தி. அந்த புத்தியோ புத்தியை விடவும் உயர்ந்தது ஆத்மா, அவனோட ஆத்மா. புரிஞ்சுதா? ஸோ ஆர்டர்ல எப்படி வச்சுக்கணும்? ஜட பொருள் முதல்ல, அதுலேருந்து ஜட பொருள்லேருந்து மனம்லேருந்து புலன்களை விட உயர்ந்தது இல்லையா? முதல்ல ஜட பொருள்ங்கிறது புலன்கள், ஐம்பொருள்கள், அதுலேருந்து மனசுலேருந்து புத்தி, புத்தி மேல ஆத்மா.
ஓகேயா? அதுதான் இந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்கு. புலன்கள் பல்வேறு காம செயல்களின் வாயில்கள். காமம் உடலில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள போதிலும் புலன்களின் மூலம் வெளியேற்றப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் உடலை விட புலன்கள் உயர்ந்தவை. உயர்ந்த உணர்வான கிருஷ்ண உணர்வில் இருக்கும் போது இந்த வாயில்கள் வேலை செய்வதில்லை. கிருஷ்ண உணர்வில் ஆத்மா பரமபுருஷ பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொள்கிறார். புத்தியை உபயோகப்படுத்தி ஆத்மாவின் ஸ்வரூபத்தை ஆராய வேண்டும். நம்ம ஆத்மாவினுடைய சுயரூபத்தை ஆராயத்துக்கு புத்தியை யூஸ் பண்ணிக்கணும். ஓகே? ஸோ இந்த ஆர்டர்ல வச்சுட்டோம்னா நமக்கு எல்லாம் அந்த இது புரிஞ்சுப்படும். ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. 43 ஸ்லோகங்களா? ஓகே. துரத்தல் அல்லது செயல், நிஷ்காம கர்மயோகா, ஞான யோகா, கர்மகாண்டம், கர்மயோகா, எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். நம்ம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். மிகப்பெரிய எதிரி எடுத்துக்காட்டாக இருங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம பெரிய லீடர்லாம் மட்டும் எடுத்துக்க வேண்டாம். நம்ம வீட்டுக்கு நம்ம பெரியவா தான் நம்ம பெரியவா செய்யற காரியங்கள் தான் நம்ம குழந்தைகள் மூவ் பண்ணணும். அதனால பெரியவா என்ன காரியங்கள் கரெக்ட் காரியங்கள் தான் பண்ணணும். தப்பு காரியங்கள் பெரியவா பண்ணக்கூடாது. முதல்ல வீட்டிலேருந்து அப்புறமா நான் இதுக்கு வரலாம், லீடருக்கு போகலாம். நாட்டுக்கு போறதுக்கு அப்புறமா முதல்ல நம்ம சரி பண்ணிப்போம். அப்பா அம்மாவை சொல்றதை கேட்கணும் குழந்தைகள் அப்படிங்கிறது ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அது வயசான காலத்துல அப்பா அம்மாவை பார்த்துக்கணும். ஓல்டேஜ் ஹோம்லாம் எதுக்காக இப்ப ஆரம்பிக்கணும்? ஏன்னா குழந்தைகளை நடக்க சொல்லி கொடுக்கறது அப்பா அம்மா தான் சொல்லி கொடுக்குறா. அந்த அப்பா அம்மா வயசான காலத்துல எல்லாம் அவளால நடக்க முடியலன்னாக்க அவளை கையை பிடிச்சி அழிச்சுன்னு போய் அவளுக்கு பண்ணி கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு? பையன்களுக்கு இருக்கு இல்லையா? அந்த பையன்கள் பண்றது இல்லை. பணம் அவள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. பணத்தினால அந்த பணத்தை அம்மா அப்பாவிட்ட கொடுத்து நீங்க ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல உட்காந்து கொஞ்சம் அவளை சேர்த்து விட்டுட்டு போயிடுறா. அது அப்படி பண்ணலாமா? நம்மளை வளர்த்தாலே அது அவ கடமை, பெற்றா அவளை கடமைன்னு சொல்லுவா குழந்தைகள். ஆனா பெற்றா கடமை தான். அதே மாதிரி நீ பார்த்துக்க வேண்டியதும் உன்னோட கடமை. பிரதி உபகாரம் நீ பண்ண வேண்டியதும் உன் கடமை அப்படிங்கிறது அவ மறந்து போயிடுறா இந்த காலத்துல. அதனாலதான் ஓல்டேஜ் ஹோம், எத்தனை ஓல்டேஜ் ஹோம், திரும்ப இடங்கள்லாம் ஓல்டேஜ் ஹோம். எதுக்காக அவளை கொண்டு போய் அங்கே பண்ணணும்? அவள் தானே நம்ம முன்னுக்கு வந்திருக்கோம். அவள் கையில இருக்க காசெல்லாம் அவள் சேர்த்து வச்சு உங்களுக்கு எல்லாம் ஒன்றும் செலவழிக்காம பண்ணியிருந்தானாக்க அவ வந்து இந்த மாதிரி ஏழையா இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நின்று எடுக்க முடியுமா? அவ கையில காசு வச்சிருந்தாங்க அவ மட்டுக்கும் அவ நிம்மதியா இருந்திருப்பா. அதை விட்டுட்டு அதனாலதான் என்னோட புத்திமதி என்னன்னா, எல்லாத்தையும் வாரி அரைச்சிடாதீங்கோ. நமக்கு வயசான காலத்துக்கு நமக்கு கொஞ்சம் பணத்தை நம்ம வச்சுக்கதான் போகணும். எல்லாத்தையும் வாரி அரைச்சிட்டு குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் செலவழிச்சு போட்டுட்டு கடைசி காலத்துல நம்ம கிட்ட காசு இல்லைன்னா நம்ம குழந்தைகிட்ட போய் நின்னாக்கா குழந்தைகள் வந்து நம்மள திரும்பி கூட பார்க்காது. ஏன்னா இது அப்படி இருக்கு, கலியுகம் அப்படி ஆயிட்டு வருது. அதனால அதை அப்ப நம்மளை கொண்டு போய் என்ன பண்ணுவோம்? அந்த கையில காசு இல்லைன்னா அவளோட போய் இருக்கா, அவளோ பண்ண மாட்டான். அதனால கொண்டு போய் ஓல்டேஜ் ஹோம்ல போட்டுட்டு வந்தோம். என்னோட அட்வைஸ், பர்சனல் அட்வைஸ் எல்லாருக்கும் என்னன்னா, அவங்க கையில இருக்க பணத்துல ஓரளவுக்கு செலவழிச்சுட்டு ஓரளவுக்கு நமக்குன்னு வச்சுக்குவோம். நமக்கு வயசான காலத்துக்கு சேவிங்ஸ் கொஞ்சம் வச்சுக்க தான் போகணும். ஓகேயா? இதோட இந்த சாப்டர் முடிச்சிடுறேன். இந்த ஸ்லோகம் நான் இது சொல்றேன். இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்லிடுறேன். நீங்க வந்து அப்புறமா 2 கதை வச்சிருக்கேன். பலி மகாராஜா கதை ஒண்ணு வச்சிருக்கேன். அது அப்புறமா கொஞ்சம் பெருசு சின்ன குட்டி கதை ஒண்ணு சொல்லிடுறேன். ஓகே? ஒரு ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜா என்ன பண்ணுவோம், எப்போதும் அவனுக்கு வந்து அந்தணர்கள் தான் இந்த பிராமணர்களுக்கு சாப்பாடு போடுறது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளெல்லாம் வந்தானாக்கா அவளுக்கு சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணி கொடுப்பா. அந்த மாதிரி போட்டு வச்சு ஒரு நாளைக்கு ஒரு அந்தணர் வந்திருக்காரு. அவளுக்கு சாப்பாடு போடணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கா. அது முதல் நாளைக்கு ஏகாதசி. அவர் ஏகாதசி முடிஞ்சோடனே அந்த அந்தணர் வந்திருக்காரு இவா வீட்டுக்கு. அவர் வந்த உடனே அவருக்கு வந்து அந்த அந்தணர் வீட்டுக்குள்ள வந்தோடனே அவருக்கு சாப்பாடு போட்டிருக்கா. சாப்பாடு ராஜா வந்து மனசார தான் போட்டார். சாப்பாடு போட்ட உடனே அந்த ராஜா உடனே செத்து போயிட்டார். அது ஏன் செத்து போனார்? காரணம் என்னன்னாக்க, சாப்பாடு போட்ட உடனே ஒரு கழுகு என்ன பண்ணிருக்கு, செத்து போன பாம்பை வந்து தூக்கிட்டு மேல பறந்துருக்கு. அந்த பறக்கும் போது அப்பதான் செத்து போயிருக்கு அந்த பாம்பு. அது செத்து போன உடனே அது வாயிலேருந்து விஷம் கக்கிருக்கு. அந்த விஷமானது தூக்கி இப்படி பறந்து போறது இல்லையா, அந்த விஷம் வந்து கீழே வந்து அதுல இருந்து இந்த ட்ராப் விழுறது இல்லையா, அது வந்து கீழே அவன் சமைச்சு வச்சிருக்க சாப்பாட்டுல முடிஞ்சிட்டு அதை வந்து அந்த அந்தனர் சாப்பிட்டதுனால அது செத்து போயிட்டான். ஸோ இப்போ அந்த பாம்பு வாயிலேருந்து விஷம் தான் விழுந்துருக்கு. விழுந்த உடனே அது அவன் யாருக்குமே தெரியாது, ராஜாவுக்கும் தெரியாது. எல்லாரும் அவன் சாப்பாடு போட்டார். ராஜா எல்லாரையும் அந்த மனுஷன் சாப்பிட்ட உடனே அவன் வந்து வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி செத்து போயிடும். அது அரசருக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. ஐயோ இது என்ன பண்றது? அப்போ வந்து கர்மாக்களுக்கெல்லாம் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், வினைகளை நிர்ணயிக்கும் வந்து சித்திரகுப்தன் அவன் என்ன யாருக்கு இதுங்க முடியும், அரசனுக்கு தான் கொடுக்கணும்னு அவனுக்கே குழப்பமா போயிடுச்சு. அவன் குழப்பமா போடணும். அரசன் ஆசையா இருந்து சாப்பாடு போட்டான்.
இவனுக்கு பனிஷ்மெண்ட் எப்படி கொடுக்கறது அப்படின்னு அவனுக்கு லீடர் யார்? சித்திரகுப்தனுக்கு. சித்திரகுப்தனோட லீடர் யார்? அவனுக்கு யார் பாஸ்? யம தர்மராஜா. யம தர்மராஜா அவனுக்கு போய் அவன் கேட்குறான், இந்த மாதிரி இப்படி இருக்கு, இந்த மாதிரி இல்லை, காலம் வரும், காலம் வரும்போது அதுக்கு உண்டான உனக்கு பதில் கிடைக்கும், வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்து யம தர்மராஜா அவனுக்கு சித்திரகுப்தனுக்கு இருக்கார். அப்புறம் மறுபடியும் இது நடந்துட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. மறுபடியும் அதாவது இது எப்படின்னா, இந்த கர்மவினை யாருக்கு கொடுக்கறதுன்னு அவனுக்கு எப்படின்னா, கழுகு கொடுக்கறதா, பாம்புக்கு கொடுக்கறதா, அரசனுக்கு கொடுப்பாளா? நீங்க சொல்லுங்க, நீங்க யாருக்கு கொடுப்பேன்? நீங்கெல்லாம் ஜஸ்ட் கெஸ் தான். கழுகு அந்த பாம்பை தூக்கின்னு போச்சு, செத்த பாம்பை. அது அங்கேருந்து விஷத்தை அந்த பாம்பு வந்து கீழே சுட்டிட்டு அந்த சாப்பாடு தூக்கி அரசன் போட்டுருக்கான். ஸோ யாருக்கு கொடுப்பேன்? இந்த இதை கழுகுக்கு கொடுப்பேளா, பாம்புக்கு கொடுப்பேளா, அந்த அரசனுக்கு கொடுப்பேளா? கெஸ் பண்ணுங்க, யாராவது சொல்லுங்க. நோ கெஸ்? எஸ் ஜீவகுமாரி மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த கதையை நான் வேற மாதிரி கேட்டிருக்கேன் மாதாஜி, அதனாலதான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓ ஓகே. கழுகு கொடுப்பானா, சித்திரகுப்தன் முடிச்சிருக்கான், டைம் அரைச்சே தெரியும் அப்படிங்கிறாரு யம தர்மராஜா. வணக்க எதுக்கு நீங்க இப்ப நான் சொல்ற கதையை நீங்க உங்க ஒரு கெஸ் எடுத்து சொல்லுங்க. கழுகு கொடுப்போனா, பாம்புக்கா, ராஜாக்கா? இல்ல, இவங்க 3 பேருக்குமே இல்ல, அது வந்து அவங்களோட கடமையை செஞ்சிருக்காங்க. இத வந்து ஒரு சரி இருக்கட்டும், அப்புறமா சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு கதை தெரியும். ஓகே, இதுவா 3 பேருக்குமே கொடுக்க முடியாது, அந்த மாதிரி குழப்பத்துல தான் இருக்கா இல்லையா சித்திரகுப்தர். இவ என்ன பண்ண, அந்த சமயத்துல அப்படியே போயிட்டே இருக்க. அப்ப எஜமான அப்ப போய் அப்ப வந்து மறுபடியும் அதுக்கு ஆன்சர் கிடைக்க வேண்டிய நாளும் வந்துட்டு, ஒரு நாளைக்கு இன்னொரு 4 அந்தணர்கள் அந்த பக்கமா வர. அவ அந்த அந்தணர்கள் வந்த உடனே அதை வந்து அவ வந்து ராஜா வீடு எங்க இருக்கு அப்படின்னு ஒரு ரோட்ல உட்காந்து வியாபாரம் பண்ற பொம்பளைகிட்ட போய் கேட்கிறா. அவ கேட்ட உடனே அவ என்ன சொல்றா, இந்த மாதிரி இங்கதான் இருக்காரு ராஜா, நீங்க இப்படி போங்க, லெஃப்ட் போங்க, ஸ்ட்ரெயிட்டா போங்க, லெஃப்ட் போங்க, அப்புறமா மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ரைட்ல இருக்காரு. அங்க போனா அங்க ராஜாவோட அரண்மனை இருக்கு, அங்க போனேன். எதுக்கு ராஜாவை தெரியும்? அந்த சாப்பாடு போடுறாரு இல்லையா, அது சாப்பிட்றதுக்கு தான் வரோம் நாங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் போறேன். அதுக்கு வந்து அந்த பொம்பளை வந்து உடனே வாய் மூடிட்டு இல்லாத உடனே, ஒரு நிமிஷம் இருக்கும்போது ராஜா எடுத்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டேன், ஆனா அவர் என்ன பண்றாரு, சாப்பாடு போட்டு எல்லாரையும் சாகடிச்சு விட்டுறாரு, அந்த நர்கள் எல்லாம் சாகடிக்கிறார், அதுக்காக தான் சாப்பாடு போடுறார், நீங்க எல்லாம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொன்னான். அவ எப்ப வாய் திறந்து அந்த வார்த்தையை சொன்னால சித்திரகுப்தனுக்கு உடனே தெரிஞ்சு போயிடுச்சு, இந்த கர்மவினை இவளுக்கு தான், இந்த வியாபாரம் பண்ண பொம்பளைக்கு தான். அவ கரெக்டா சொல்லிட்டு கடைசியா சற்று எச்சரிக்கையாருங்கள், இந்த அரசனை அந்த நிலையை கொள்பவன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, அவ வாய் திறந்து அந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு சித்திரகுப்தனுடைய வேலை ஈஸியா போயிடுது. The work of the Yama got easier. The messenger decided to give her the karma. அந்த கர்மா யாருக்கு கொடுத்துட்டார்? of killing the Brahman. பண்ணினதை அவ தான் பண்ணான்னு சொல்லு. இதுல இருந்து இந்த ஸ்டோரியில இருந்து என்ன நமக்கு தெரியுது, இன்னொருத்தரை பத்தி நம்ம குத்தம் குறையெல்லாம் சொல்றோம்னாக்க நமக்கு அது நல்லா தெரியுமா? இன்னொருத்தரை பத்தி ரூமர் கிளப்பி விடுறதுங்கிறது சொல்றாங்க இல்லையா. ரூமர்னா என்ன, மற்றவங்களை பத்தி அனாவசியமான பேச்சுக்கள், நமக்கு தெரியாத பேச்சு, அந்த மாதிரி பேசினோம்னாக்க நமக்கு தான் அந்த கர்ம வினை செய்யும். ஐயோ அந்த பொண்ணு சொன்னதையே கேட்காதுமா, அம்மா அப்பா தெரிய சொல்லாத இஷ்டப்படாத ஒரு பையனை கல்யாணம் பண்ணி போயிடுதாக்கும் அப்படிமா. அந்த பொண்ணு அப்பா அம்மாவை ஒரு பர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருக்கோம் அந்த கல்யாணம். நமக்கு தெரியாத நம்ம சொல்லக்கூடாது, தெரிஞ்சதுதான் சொல்லலாம், தெரியாத சொல்லக்கூடாது இல்லையா. அந்த மாதிரி பண்ண இன்னொருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணும்போது நமக்கு திங்க் பண்ணணும். நம்ம ஒரு கையை ஒருத்தருக்கு இப்படி பாயிண்ட் பண்ணோம்னாக்க என்ன வரல, 3 விரல் உங்களை பாயிண்ட் பண்றதுங்கிறத நம்ம நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறோம். அதனால தான் நிறைய தப்புக்கள்லாம் நம்மளே பண்ணிட்டு இருக்கோம். அன்னன்னைக்கு நம்ம திங்க் பண்ணி பாருங்க, ராத்திரி படுத்திக்கிட்டே ஒருத்தர் யாருக்காவது ஒருத்தருக்கு பாயிண்ட் பண்ணோம்னா 3 விரல் நம்ம 3 தப்பு பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். நம்ம நிச்சயமா பண்ணியிருப்போம் தப்பு. அதனால இந்த மாரல் ஆஃப் த ஸ்டோரி என்னன்னா, மற்றவங்களை பற்றி தெரியாத அறியாம அதுவும் சொல்லுங்க. இந்த ஸ்டோரி இன்ஸ்பயர்ஸ் us to be careful about what we think. நம்ம மனசுக்குள்ள நினைச்சா கூட தப்பு, வெளியில சொல்லாட்டாலும் மனசுக்குள்ள ஐயோ அது அப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ம கெஸ் பண்றோம் இல்லையா. சில சமயம் அவன் திருடி போனோம், வேலைக்காரி வீட்டுல வந்து வேலை செய்யறா, அவன் திருடி இருக்க மாட்டான், உங்கள்கிட்ட விசுவாசமா 10 வருஷமா வேலை செஞ்சிருக்கா, உங்க வீட்டுல ஒரு சாமான் காணா போயிடுச்சு, அப்ப வேலைக்காரி திருடி போடும்
அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறோம் பாருங்க, அதுவும் பாவம், அதுவும் ஒரு கர்ம விதி தான். ஓகேயா? அது அவன் எடுத்துக்க அது யாருன்னு தெரியாத வரைக்கும் அவன்னு நம்ம சொல்லக்கூடாது. தெரிஞ்சிட்டுனா ஓகே, தெரியாத வரைக்கும் அந்த மாதிரி கர்ம விதிகளை நம்மளாவே about the other people when we never hesitate. Stop putting allegations in criticizing. மற்றவங்களை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டா தான் பண்றோமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த வார்த்தையை சொல்லணும். ஓகேயா? தேங்க்யூ ஜீவகுமாரி மாதாஜி. இதை தானே சொல்ல வந்தீங்க நீங்க ஸ்டோரிய? ஆமா ஆமா ஆமா. ஓகே. அதே இல்ல, இந்த 3 பேரும் கேட்டாக்க இந்த 3 பேர்னு யாராவது சொல்லுவாங்களா அப்படின்னு அவங்களை பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்கன்னு கதையை அப்படி போகலான்னு நினைச்சிருந்தேன் நான். ஓகே. ஸோ இந்த இதுலேருந்து நமக்கு இந்த சாப்டருக்கும் இதுக்கும் நம்ம ப்ராம்ப்ட் கரெக்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இது போட்டுருக்கேன். ஸோ நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, எதுவுமே கடமை செய்யும் பகவானை நினைச்சிட்டு அந்த காரியங்களை செய்யுங்கோ. அப்புறம் இன்னொருத்தரை பற்றி புறம் இது பேசுறது, அதுக்கு பேர் என்ன, புறம் பேசுறது நம்ம விட்டுடணும். அதுவும் ரூமர்ஸ், எஸ்பெஷலி ரூமர்ஸை அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ திங்க்கும் பண்ணாதுங்க. நான் மனசால கூட இன்னொருத்தரை நினைச்சு பார்க்கக்கூடாது அந்த மாதிரி. ஓகேயா? தெரிஞ்சாலும் நினைக்கிறது அவசியம் இல்லை. என்னத்துக்கு நமக்கு நம்மளோட வேலையை நம்ம பண்ணிட்டு போவோமே அப்படின்னு போறது பெட்டர். ஓகே, நான் இந்த ஸ்லோகம் சொல்றேன். சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் எல்லாரும் என் கூட சேர்ந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லலாம். இதோட இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பதகுபசிய கிருபா சிந்துபியோ எவச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. முடிச்சிருங்க கமலாஜி. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे कर्मयोगो नाम द्वितीयोऽध्यायः। अस्मिन् परात्मन्ननुपात्मकल्पे त्वमित्थमुत्थापितपद्मयोनिः अनन्तभूमा मम रोगराशिं निरुन्दिवादालय वास विष्णु।